என்னையும் அப்பாவையும் இந்த Volkswagen Virtus வந்து லான்ச் பண்ணுறாங்க. அதுக்காக இன்வைட் பண்ணியிருக்காங்க. இதை கொடுத்துட்டு Virtus எடுக்கலாமா? அங்கே பின்னாடி நிற்கிறது தான் Volkswagen Virtus. ஒரு கழுகு பார்க்குற மாதிரி இருக்குது. சரி, ஒரு வண்டி வாங்கி தந்தீங்கன்னா அப்படியே ஜாலியாக. ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டுங்க Volkswagen ஷோரூம் வந்திருக்கோம். எதுக்காகனா வந்துட்டு என்னையும் அப்பாவையும் இந்த Volkswagen Virtus வந்து லான்ச் பண்ணுறாங்க. அதுக்காக என்னையும் அப்பாவையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு உங்ககிட்ட இப்படி பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஸோ வணக்கம் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Volkswagenல Virtus அப்படிங்கிற வண்டி லான்ச் பண்ணுறாங்க. அதுக்காக வந்திருக்கிறோம். ஆடே பயங்கரமாக இருந்துச்சு, ஹே Goosebumps அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஹைப்பானது தான் இது. ஆனால் இந்த காலத்தில் ஒரு கம்பெனி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஓரியன்டான ஒரு செடான் லான்ச் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப பெருமையாக இருக்கு. அதுவும் ஜெர்மன். 1 லிட்டர் கொஞ்சம் இதாக இருக்கும், 1.5 நல்லா இருக்கும். 1.5 தெரிக்க விடலாம், ஏன்னா கிராங்க்கெல்லாம் கொஞ்சம் பவர் பண்ணி விட்டுருக்காங்க. தடி இப்போ வந்து நம்ம ஸ்விஃப்ட் தான் வச்சுருக்கோம். என்ன அமுத்தினாலும் போக மாட்டாப்ல. இதை கொடுத்துட்டு Virtus எடுக்கலாமா? முடியலை அதுக்கு தான் கூட கூட்டிகிட்டு வரக்கூடாதுங்கிறது. நம்மளுக்கு நான் மட்டும் வந்திருக்கோம் சிவனேன். நம்மளுக்கு அந்த பண்ணையமெல்லாம் தாங்காது. அதனால் வந்தோமா, ஓப்பனிங் வந்தோமா, காஃபி கொடுத்தாங்கன்னா கேக் சாப்பிட்டு டீ சாப்பிட்டு கிளம்பிடுவோம். அவ்வளோதான். போலோவாது வாங்கிட்டாங்க. ஒன்று போலோவில் இல்லை, நிறுத்திட்டாங்க. செகண்ட் ஹேண்ட் வாங்கிட்டாங்க. செகண்ட்ஸா வேண்டாம், நல்லா ஓடுது டீசல் மைலேஜ். நம்ம இதையே வச்சுக்கலாம். ஓகேவா? வாங்க. சரி வாங்க, உள்ளே போகலாம். வந்தாச்சுங்க உள்ள. அங்கே பின்னாடி நிற்கிறது தான் Volkswagen Virtus. இன்னும் இது ஓப்பனே பண்ணல இல்லைங்களா? ஹலோ Goosebump. ஹலோ Goosebump. அப்படின்னா உள்ளரிக்கிறது. ஏன்னா அந்தளவுக்கு ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க போல். ஸ்லாவியா கம்பேர் பண்ணும்போது லுக்கு அருமையாக இருக்குது. பாருங்க, அப்பா வந்து ரிவ்யூ எடுத்தார் ஸ்லாவியா. நான் வந்து எப்படி சொல்கிறேன், அந்த காரில் ட்ராவல் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சு அது நல்லா இல்லைங்க. ஓகே தான், லுக் இல்லை, பட் அம்மா லுக்காக இருக்குது. நம்ம ரிவ்யூ பார்த்து இங்கே வந்து 6 பேர் டைகன் வாங்கினோம். இப்போ கூட ஒருத்தர் புக் பண்ணுறாங்க. Volkswagen ஆமியோ கொடுத்துட்டு திருப்பி அந்த 41 ஆமியோ அவங்களும் அன்சாரிண்ணா. ஓகே, சூப்பர். அவங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். அப்படியே அந்த கார் ரிவீலிங் உங்களுக்கு காமிக்கிறோம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா வண்டி ரிவீல் ஆயிடுச்சு. இதுதான் வண்டி Volkswagen Virtus. இப்போ இது வந்து 1 லிட்டருங்க, 1.5 லிட்டர் இனிமேல் தான் வரும். ஸோ இதோட வண்டி இன்னும் ட்ரையலுக்கு வரலைங்க. ட்ரையலுக்கு வந்தால் அப்பா வச்சு ஓட்டி காமிச்சு ஒரு ரிவ்யூ போடுறேன். பட் அதுக்கு முன்னாடி ஜென்ரலாக ஓவரலாக காமிச்சிட்றேன். இதுதான் ஃப்ரண்ட்டு. அந்த பசாட் இருக்குது இல்லைங்களா, பசாட்டோட டாப்புன்னு உங்களுக்கு இந்த மாதிரி தான் லுக்கு வரும். வண்டி வரும்போது இந்த பாடி கிட் போட்ட லுக் வருது, செமையாக இருக்குது. இன்டீரியர் பார்ப்போங்களா? இன்டீரியர் தான் மெயின். வெளியே லுக்கு நல்லா இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. அந்த ஏதோ பார்க்குற மாதிரி இருக்குது, ஒரு கழுகு பார்க்குற மாதிரி இருக்குது. இது இன்டீரியர் ஒருத்தங்க இருக்கு. அப்படியே பேக் சீட்டுங்க, பேக் சீட் பிளாக் அண்ட் ஒயிட் இன்டீரியரு செம்ம சூப்பராக இருக்குது. லெதரு ஃபினிஷிங்லாம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே டியூட்ரு, ஹேண்டில்ஸ்க்கு முன்னாடி ஸ்பீக்கர்ஸு, டாப்பில் சன்ரூஃப், ஆடி எல்லாமே ஒன்று தானுங்க. ஜெர்மன் தான். ஸோ அப்படியே பூத் ஸ்பேஸ். இதுதான் பேக்கில் வந்தால் டெய்ல் லைட். இது ஒரு செகண்டுங்க, அது பவுட்டோட கொஞ்சம் போயிடுச்சு. ஆடியே தான், ஒன்றும் இல்லை. இந்த Volkswagen எடுத்துகிட்டு ஆடியோ போட்டிங்கன்னா டிஃப்ரென்ஸே கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் ஏ3 மாதிரியே Virtus TSI. நல்ல ஒரு பூத் ஸ்பேஸ் இருக்குது. உள்ள உட்காருவோம். வா, வேற மாதிரி இருக்குங்க. நல்லா ஸ்போர்ட்டியாக இருக்குது. 1.5லாம் வந்துருச்சுன்னா இன்னும் செமையாக இருக்கும். வெண்டிலேட் சீட்ஸு கலக்கியிருக்காங்க. இது அப்படியே ஆடி அந்த ஃபுல் ஃப்ரேம் டிசைன் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. ஒரு எதுங்க
லைட்டு இங்கே பா வண்டி பில்டே நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஏறி உட்காந்து சும்மா அமுத்தி பார்க்கணும். பட் இது 1 லிட்டர் உங்களுக்கு பெரிய ஒரு இது இருக்காது. இது நார்மலாக ஓட்டுறவங்களுக்கு 1 லிட்டர் ஓகே. பட் இந்த ஸ்போர்ட்டியாக வேணுங்கிறவங்களுக்குலாம் 1.5 கண்டிப்பாக 1.5 லான்ச் ஆகி இந்த ட்ரையலுக்கு வந்துச்சுனால் இந்த ஷோரூமுக்கு வந்து நம்ம டைகன் போட்டோம் பாருங்கள், அதே மாதிரி அப்போ ஓட்டி கம்பேர் நம்மளும் ஒரு ரிவ்யூ போடலாம். ஃபுல்லி டிஜிட்டலுங்க, எதுவும் இந்த பட்டன் அமுத்துறது அனலாக்லாம் கிடையாது. டிஜிட்டல் மீட்டர்ஸ் தான் எல்லாமே. சூப்பராக இருக்குது. சரி ஒரு வண்டி வாங்கி தந்தீங்கன்னா அப்படியே ஜாலியாக. ஐயோ ஐயோ மைசூர்பா முந்திரி கொடுத்தாங்க, கேக் கொடுத்தாங்க, காஃபி கொடுத்தாங்க. கேக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. வண்டி வாங்கிட்டு போயிடுவோம். இத்தனை கொடுத்தாங்க. எவ்வளோ சூப்பரான வண்டிங்க. ஸ்விஃப்ட்டுக்கு கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குது தெரியுமா? வேற மாதிரி இருக்குது. டைமண்ட் கட் அலாய்ஸோட வந்திருக்கு. செம. இந்த முன்னாடி லுக் இன்னொருக்கா பார்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குது. கீழே ஃபுல்லாமே உங்களுக்கு பிளாக், அது டிவைடாக இருக்குது பாருங்கள். செம. கிளம்புவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக 1.5 வந்தால் உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். இல்லை நம்ம எங்கள் அப்பா சொல்கிற மாதிரி சொந்தக்காரங்க யாராச்சும் எடுத்தாங்கன்னா செமையாக ஊட்டி பார்க்கலாம், உங்களுக்கு நாங்கள் ரிவ்யூ போடுறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பை.